அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Deutz Fahr Agrolux 60ங்க 60 HP வண்டி கிரிப்பர் ஃபுல் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்கக்கூடிய வண்டி. இந்த வண்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. என்னுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். வண்டியோட இயர் ஆஃப் மாடல் பார்த்தீங்கன்னா 2010. ஓனர்னு பார்த்தீங்கன்னா 2 ஓனர். வண்டிக்கு புக்கு கரண்ட்டில் இருக்குதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா டாப்பு பம்பர் அவைலபிளாக இருக்குது. பின்னால் பார்த்தீங்கன்னா டூல்ஸ் பாக்ஸு எல்லாமே தெளிவாக இருக்குது. வண்டி பெயிண்ட் டச்சப் எந்த விதமான டச்சப்பும் இல்லைங்க. தெளிவாக இருக்குது வண்டி. டிஸ்க்கு எல்லாமே தெளிவாக இருக்குது. டயர் கண்டிஷனும் பார்த்தீங்கன்னா அரை கண்டிஷனுக்கு பக்கமாக இருக்குதுங்க. டயரு 4 டயருமே தெளிவாக இருக்குது. வண்டியோடு சேர்த்து டஸ்கர் ரொட்டாவேட்டரும் தரதா சொல்லியிருக்காங்க சத்தியமான 2017 மாடல் ரொட்டாவேட்டருங்க. இது ரொட்டாவேட்டர் தெளிவாக தாங்க இருக்குது. டோரில் பார்த்தீங்கன்னா சும்மா லைட்டாக பின்னால் பெயிண்ட் விட்டுருக்குது. வண்டி ரொட்டாவேட்டர் ரெண்டும் சேர்த்து கேட்கும் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,80,000 சொல்லியிருக்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸட் இல்லைங்க. நேரில் பார்த்து அனுசரித்து பண்ணிக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தியூரில் இருக்குது. நேரடி விவசாயி. அவருடைய கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. தேவைப்படுறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள்.